வெட்னஸ்டே மார்னிங் இந்த சைக்ளோன் சென்னையே புரட்டி போட்டுடுச்சுன்னு தான் சொல்லணும். நாங்கள் சேஃபாக இருக்கோம், நீங்கள் எல்லாரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த 2 டேஸாக கரண்ட் இல்லாமல் தண்ணி இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டோம். எங்களுக்கு நேற்று நைட்டு தான் கரண்ட் வந்தது. இன்னுமே கரண்ட் வராமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் இந்த 11 மந்த் எப்படி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் கடைசியாக இருக்க இந்த டிசம்பர் மந்த் ஒரு வழி பண்ணிட்டு போயிடுது, எக்ஸ்பெஷலி ஃபார் சென்னை பீப்புள்ஸ். அதனால சென்னைக்கு ஒன்றும் இது புதுசு இல்லை. ஸோ சீக்கிரமாகவே நார்மல் ஆகிடுவோம்னு நம்புவோம். இருந்தாலும் இந்த சைக்ளோனால் அஃபெக்ட் ஆன ஃபேமிலிஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சீக்கிரமாக ரெக்கவரி ஆகிறதுக்காக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கலும் சட்னியும் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். பாப்பாவுக்கு ஃபிஷ்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் சீ ஃபுட்டு இப்போ வாங்க முடியாது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குமானும் தெரியலை. அதனால அப்பா எங்கள் வீட்டுக்கிட்ட ஆற்று மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாரு. பிரேக்ஃபாஸ்ட்டை ரெடி பண்ணும்போதே ஃபிஷ்ஷையும் மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். என் பாப்பாவுக்கு பொங்கல் பிடிக்காது, அதனால அவளுக்கு மட்டும் தோசை ரெடி பண்ணிட்டேன். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு ஃபிஷ்ஷை ஃப்ரை பண்ணி பாப்பாவுக்கு ஊட்டி விட்டாச்சு. டாடா பை பை.